அனைத்து தமிழ் சினிமாவுக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஸோ தனுஷ் ஃபேன்ஸ் இஎன்பிடி படத்தோட ப்ரொமோஷனே பண்ண மாட்டேன்னு ரொம்ப அப்செட்டில் இருந்தீங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு ஃபேன்ஸ் உட்காந்து பார்த்தா ஒரு பக்கா ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன பாஸ் ப்ரொமோஷன் பண்ணியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஸோ வேர்ல்ட்ஸ் இன்டர்நேஷனல் ஃபிலிம் இருக்கு இல்லையா? ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு படத்தோட காமன் டீப் விட்டுருக்காங்க. ஸோ காமன் டீப் பார்த்தா நானே சரி சப்பையாக தான் விடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் வேறு லெவல் விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் இருக்குன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி கிட்ட சொல்கிறாங்க. அந்த குண்டு அப்படியே கண்ணாடி உடச்சிட்டு வெளியேறப்ப அந்த குண்டில் என்னை நோக்கி பாய்ந்து தொட்டான் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோன்னா கீழே யங்ஸ்டர் அதாவது பார்த்தா க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு ஒரு சூப்பராக ஒரு தனுஷ் நிற்கிறாரு. அதுக்கு மேலே பார்த்தோன்னா தாடி வச்சுட்டு ஒரு தனுஷ் நிற்கிறாரு. ரெண்டுமே பார்த்தா ஒரு வேறு லெவலில் இருக்குது. அது ஃபுல்லாக பார்த்தோன்னா ரெட் கலர் தான். அந்த கண்ணாடி உடையிறதா இருக்கட்டும், அந்த கண்ணாடியோட உடையிற மூஞ்சில் கூட பார்த்தா மேகாஸ் அந்த ஃபேஸில் தெரிகிற மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டில் வச்சுருக்காங்க. இதுலேருந்தே தெரியுது படத்தில் கண்டிப்பாக ஒரு ஃபயர் இருக்குன்னு தெரியுது. சென்சார் கூட சொல்லியிருந்தாங்க. நிறைய ரூமர்ஸ்லாம் கிளப்புற மாதிரியான நிறைய வசனங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் கட் பண்ணியிருக்கேன்னு சென்சாரே போய் பார்த்தோன்னா தன்னோட ட்விட்டர் பேஜ் பார்த்தா அஃபீஷியலாக சொல்லியிருந்தாங்க. ஸோ படத்தில் பார்த்தா ஒரு வேறு லெவலில் வெறித்தனம் இருக்குது. ஐஸ்வரி கணேஷ் என்ன சொல்லி படம் முழுக்க முழுக்க லவ் அண்ட் ஆக்ஷனாக தான் கௌதமன் எடுத்திருக்காரு. ஸோ அதனால தான் பார்த்தா இந்த படத்தை நான் வாங்கி ரிலீஸ் பண்ணுற மாதிரி அவரே அஃபீஷியலாக சொல்லியிருந்தாரு. ஸோ படம் பார்த்தா கண்டிப்பாக வேறு லெவல் இருக்குது. எனக்கு காமெடி இப்போ மேலுமே வேறு லெவல் இருந்துச்சு. ஸோ இந்த காமெடியே பார்த்தா எனக்கு படத்துக்கான ஒரு வேறு லெவல் ஐபி கிரியேட் பண்ணிச்சு. உங்களுக்கு இந்த காமெடி எப்படி பிடிச்சிருக்கு, ஸோ எந்தெந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு அப்படி கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா அசுரன் படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா அப்டேட் கொடுத்துருக்காரு. என்ன ப்ரோ அப்டேட், படமே ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஓடிடுச்சு அப்படின்றீங்களா? ஸோ படத்துக்கான ஒரிஜினல் சவுண்ட் ட்ராக் பார்த்தீங்கன்னா நவம்பர் 28 பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணுறாங்களாமா. ஸோ சவுண்ட் ட்ராக்லாம் சொல்லிக்க வேணும். ஸோ படத்தில் ஒவ்வொரு பிஜிஎமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஒரிஜினல் சவுண்டை கேட்க நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா அப்படியே கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. அடுத்ததாக செகண்ட் ஹேண்ட் நியூஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஹீரோ படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ மைல் டோ கீத பிள்ளைங்க. ஸோ சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க லோக்கலில் மையம் வச்சு சாங் எழுதியிருந்தாங்க. ஸோ பெருசாக ஒன்றும் சாங் போகல, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். சாங் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் செகண்ட் சிங்கிள் ட்ராக் பார்த்தீங்கன்னா நவம்பர் 29 பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணுறாங்களாமா சாயங்காலம் 5 மணிக்கு. அதுக்கு ஒரு போஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த போஸ்ட்லேயே பார்த்தோன்னா நம்ம எஸ்கே என்ன பண்ணுறான்னு பார்த்தா ஒரு கண்ணாடியில் அப்படியே அந்த ஹீரோவோட மாஸ்க் இருக்கு இல்லையா? ஸோ அது அப்படியே வர மாதிரியான ஒரு போஸ்ட் ஒன்று அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்தே தெரியுது. ஸோ சாங் பார்த்தோன்னா முழுக்க அந்த ஹீரோ மையமாச்சு ஒரு செகண்ட் சிங்கிள் ட்ராக் அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு வெளிவராத தகவலும் ஒன்று வெளிவந்துருக்குதுங்க. ஸோ என்னால் நீங்கள் முடிஞ்ச 2 அப்டேட்டை கொடுத்துட்டேன். மெயினாக தனுஷ் ஃபேன்ஸுக்கு இதை விட என்னால் ஒரு அப்டேட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துட்டேன். நாளைக்கும் பார்த்தா கண்டிப்பாக நான் தனுஷ் அப்டேட் போடுவேன். உங்களுக்கு அந்த அப்டேட் வேணும்னு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. இந்த வீடியோ மறக்காம நிறைய பேர் தெரியும்னு மறக்காம ஷேர் பண்ணிட்டே இருங்க. இன்னைக்கு நான் இந்த ஒரு வீடியோ முடிக்கிறேன். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் நிறைய பெறுவது உங்களில் ஒருவன் கனகராஜ்.